இன்னைக்கு வெள்ளை கொண்டக்கடலையும் 2 வாழைக்காவை நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துதான் இந்த வெஜிடபிள் பேட்டிஸ் பண்ணிருக்கிறேன். இது ஒரு ஹை புரோட்டீன் டயட்னு நான் சொல்லுவேன். இதை நம்ம ஷாலோ ஃப்ரை பண்றதால ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். இந்த வாழைக்கால பாத்தீங்கன்னா அதிகமான ஃபைபர் இருக்கு, லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்டது. இதுல விட்டமின் சி, விட்டமின் B6 அதிகமா இருக்கு. ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச் வாழைக்கால அதிகமாவே இருக்குது. கொண்டக்கடலை பாத்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் இருக்கு. சால்யூபிள் ஃபைபரான ராஃபினோஸ்ன்னு சொல்ற ஃபைபர் இருக்கு. இது கொலஸ்ட்ரால நல்லா நம்மளுக்கு குறைச்சி கேன்சரை பிரிவென்ட் பண்ணுது. கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதுல உள்ள புரோட்டீன்ஸ்ல எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ் அதிகமா சேர்ந்திருக்கிறதால இது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் ஆன மேக்னீஸ், காப்பர், அயர்ன், ஜிங்க், பொட்டாசியம், தைமின், B6, செலீனியம் எல்லாமே இருக்கு. கண்டிப்பா இந்த பேட்டிஸை நீங்க உங்க வீட்டுல நீங்க பண்ணி சாப்பிடுங்க. இதோட டீடைல் ரெசிபி நான் இன்னொரு நாள் நான் ஒரு வீடியோவா போடுறேன். இது அவ்வளோ ஃபிளேவர்ஃபுல்லா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா உங்க வீட்டுல நீங்க ட்ரை பண்ணி இந்த பேட்டிஸை